இம்பேக்டால் தும்மக்கூடாது, இரும்பக்கூடாது, தும்முனா இரும்புனா வந்து மற்றவங்களுக்கு பரவும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம மாஸ்க்லாம் கூட யூஸ் பண்ணோம். ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்ம தும்மும்போது வந்து அது மற்றவங்களுக்கு பரவறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால் அப்படி சொன்னாங்க. ஓகே, இப்போ இந்த தும்மல் நம்ம தும்மும்போது நம்ம உடம்புக்குள்ளே, அதாவது நம்ம தும்முறதுனால மற்றவங்களுக்கு பரவுது அப்படின்றது வேறு விஷயம். நம்ம தும்மும்போது நம்ம உடம்புக்குள்ளே என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இந்த மாதிரி நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு தும்மல் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தும்மல் வந்து இந்த ஜலதோஷத்தினால, அதுக்கப்புறம் வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வந்து தும்மிட்டே இருப்பாங்க. ஸோ அது வேறு, அதை விட்டுடலாம். நார்மலாக இருக்க ஒரு பர்சனுக்கு நம்ம சடனாக வந்து தூசி தட்டும்போது தும்மிடுவோம், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம டக்குன்னு வந்து தும்முவாங்க. தும்மல்ன்ற ஒரு விஷயம் நம்மளோட உடம்புக்குள்ளே ஏன் வருது அப்படின்னா, ஏன் வருது அப்படின்னா, இப்போ நம்மளோட பாக்டீரியாஸ் ஏதாவது நமக்கு தெரியாமே நம்ம உடம்புக்குள்ளே வருது அப்படின்ற விஷயம் நம்ம உடம்புக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதான் நம்ம தும்மல் போடுவோம். ஸோ தும்மும்போது அந்த பாக்டீரியா வந்து வெளியே போயிடுது. ஸோ இதனால தான் ஒரு ப்ரிவென்ஷனுக்காக தான் வந்து நம்மளோட தும்மல் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, தும்மும் போது நம்ம கண் வந்து க்ளோஸாக இருக்கும். தும்மும்போது எப்படியும் நம்ம கண்ணை திறந்துட்டு தும்ம முடியாது, கண்ணு வந்து மூடிடும், தானாகவே வந்து கண்ணை நம்ம மூடிடுவோம் தும்மும்போது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம் தான், நம்ம உடம்புல நடக்கிற ஒரு இயற்கையான விஷயம் தான். நம்ம யோசிச்சுலாம் கண்ணை மூடுறதில்ல, அது இயற்கையான ஒரு விஷயம். அது ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு பாக்டீரியானால தானே நம்ம தும்புறோம், பாக்டீரியா வெளியே போக வைக்கிறதுக்கு தான் அந்த தும்மலே. ஸோ அப்படி வெளியே போகும்போது அது கண்ணில் வந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இயற்கையாகவே கண் வந்து மூடிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தும்மல் வரும்போது நம்மளோட பாடியோட ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இதனால அந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நம்மளோட பிளட் ஃப்ளோ, அதாவது ரத்த ஓட்டம் வந்து கம்மியாகும். ஸோ இதனால தான் நம்ம தும்மும்போது நம்ம ஹார்ட் பீட் வந்து ஸ்டாப் ஆகும். என்னது ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகுமா அப்படின்னா, ஆமாம், 1 மில்லி செகண்ட்க்கு நம்ம தும்மும்போது வந்து நம்ம ஹார்ட் பீட் வந்து ஸ்டாப் ஆகும். நம்ம வீட்டில் வந்து சின்ன பசங்க குழந்தைங்கள்லாம் சாதாரணமாகவே மூக்கில் எதையாவது விட்டு வந்து தும்முவாங்க, வேணும்னே தும்புவாங்க, மூக்கில் எதையாவது விட்டு தும்புவாங்க. அது ஒரு ஜாலி, அது ஒரு விளையாட்டாக அந்த ஸ்கூல் பசங்க ஸ்கூலில் படிக்கும்போது எல்லாம் செய்வாங்க. இப்போ நானும் ஸ்கூல் படிக்கும்போது அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் இருக்க பசங்க யாராவது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க யாராவது அந்த மாதிரிலாம் செஞ்சால் அதுக்கப்புறம் செய்ய விடாதீங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அது நாளடைவில் வந்து அது தும்மிட்டே இருக்க ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துடும். அது மட்டும் இல்லை, அது ஒரு சைனஸ் ப்ராப்ளம்க்கும் முக்கியமாக ஒரு வழிவகுக்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் துரும்பு விட்டு தும்முற பிள்ளைங்க எல்லாம் உங்கள் வீட்டில் யாராவது பார்த்தீங்கன்னாவோ, இல்லை தெரிஞ்ச குழந்தைங்க யாராவது பார்த்தீங்கன்னாவோ வந்து அதை செய்ய விடாதீங்க, சரியா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.